Hi friends, welcome to HellomrG YouTube channel. இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கோம் பாத்தீங்கன்னா குட்டியா கார் தான் फ्रेंड्स செஞ்சிருக்கோம். பார்த்தல தெரியும் எவ்வளவு குட்டியா இருக்குன்னு. பாருங்க இவ்வளவு குட்டியான கார் தான் செஞ்சிருக்கோம். ரொம்ப ஈஸியா செய்யலாம். வீட்ல இருக்கிற வேஸ்டான திங்ஸ் வச்சு செஞ்சிருக்கோம். ரொம்ப சூப்பரா இருக்கும். சின்ன பசங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க. இப்போ ஆன் பண்றேன் பாருங்க. பாருங்க. ஆன் பண்ணது ஓடுது பாருங்க. ரொம்ப சிம்பிளா செய்யலாம். கண்டிப்பா செஞ்சு பாருங்க फ्रेंड्स. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த கார் எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். செய்ய நம்மளுக்கு வாட்டர் பாட்டில் மூடி வந்து 3 தேவைப்படும். அப்புறம் டிசி மோட்டார் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மோட்டர் ஒன்று 20 ரூபா தான் இருக்கும். இது ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு பவர் சப்ளைக்கு HW பேட்டரி ஒன்று சார்ஜ் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆன் ஆஃப் பண்ண சுவிட்ச் ஒன்று எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி கேப் ஒன்று எங்கிட்ட எல்லா பொருளுமே வீட்லேயே இருந்துச்சு. இதுமாரி ஸ்ட்ரா ஒன்று வீட்டில் இருந்துச்சு. இது ஒன்று எடுத்துக்கலாம். அப்புறம் இதுக்கு ஒரு குச்சி ஒன்று தேவைப்படும். இது தொடப்பு குச்சி கூட யூஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2 மூடி எடுத்துக்கலாம். 2 மூடியில் வந்து ஒரு ஓட்டை போடணும். சென்டரில் சின்னதாக போடுங்க ஓட்டை ஃபஸ்ட்டு, ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க. பாருங்கள் நான் ரொம்ப சின்னதாக போட்டிருக்க பாருங்கள். இப்போ HW பேட்டரி எடுத்துக்கலாம். இந்த பேட்டரியில் தான் எல்லாம் வச்சு இப்போ ஒட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த ஸ்டாப் இப்போ வந்து பேட்டரியை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி வச்சு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் நான் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். க்ளூ இல்லைனா ஃபெவிக்விக் கூட யூஸ் பண்ணுங்கள். க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம் நல்லா ஸ்ட்ராங்காக. பாருங்கள் ஒட்டியாச்சு. பாருங்கள் கரெக்டாக ஈக்குவலாக ஒட்டிடணும். அதான் 2 பக்கமும் சமமாக இருக்குது பாருங்கள். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது மாதிரி ஒட்டிக்கோங்க. இப்போ இதில் தான் நம்ம வீல் கனெக்ட் பண்ண போகிறோம், பேக் வீலு. பாருங்கள் ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம குச்சி எடுத்தோம் பார்த்திங்களா, அந்த குச்சி எடுத்துக்கலாம். அந்த குச்சியில் வந்து நம்ம ஹோல்ஸ் போட்ட மூடி இருக்குது பார்த்திங்களா, அது ஒன்று நோய்ச்சிக்கோங்க. பாருங்களா டைட்டாக இருக்கிற மாதிரி நோய்ச்சிக்கோங்க. ஹோல்ஸ் சின்னதாக போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீல் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் ஆடாமல். இப்போ குச்சி இந்த அளவுக்கு போதும், உடச்சிக்கலாம். பாருங்கள் கையிலே உடச்சிட்டு நான். இப்போ அடுத்து இந்த மூடியை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் மூடி கரெக்டாக ஹோல்ஸ் போட்டிருக்கோம். அந்த ஹோல்ஸில் பொறுமையாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ஃப்ரீயாக இருக்கா பாருங்கள். ஓட்டி பாருங்கள் இதுமாரி கரெக்டாக ஃப்ரீயாக ஓடுது, பார்த்தா தெரியும். இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வீல் 2 நல்லா ஈவனாக வச்சுக்கோங்க. கையில் வச்சு பாருங்கள் கரெக்டாக இருக்கான்னு. அப்புறம் 2 சைடு க்ளூ போட்டு ஒட்டிடுங்க. அவ்வளோதான். 2 சைடு வச்சு பார்த்துட்டு நேராக இருக்கா பார்த்துட்டு க்ளூ போட்டு ஒட்டிட்டா முடிஞ்சிடுச்சு. பாருங்கள் க்ளூ போட்டு ஓட்டின பிறகு ரொம்ப சூப்பராக ஓடுது, ஸ்ட்ரைட்டாக ஓடி போடுது நேராக. இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து இன்னொரு மினாடி வீல் கனெக்ட் பண்ணலாம். அது வந்து நம்ம டேரெக்டாக மோட்டரில் தான் கனெக்ட் பண்ண போகிறோம். பாருங்கள் இங்கே தான் ஹோல்ஸ் போட்டு கனெக்ட் பண்ண போகிறோம். ஹோல்ஸ் வந்து இதுவும் சின்னதாக போடுங்க, நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் ஆகணும். அதுமாரி ஹோல்ஸ் போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஓடும். மோட்டர் சுற்றும் போது அதுவும் சுற்றும். நீங்கள் பெருசாக போட்டிங்கன்னா மூடி சுற்றாது, நம்மளுக்கு வண்டியே மூவ் ஆகாது. அப்புறம் இப்போ வந்து பாருங்கள் கம்பி அது கரெக்டாக மோட்டர் குட்டியாக இருக்கும் அந்த கம்பி, அதில் வச்சு குத்தி நல்லா ஹோல்ஸ் ஆகிடும். பாருங்கள் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. டைட்டாக இருக்கு நல்லா. இது மாதிரி தான் நீங்கள் ரெடி பண்ணணும். இப்போ இதுக்கு கீழே தான் நம்ம வந்து மோட்டர் வைக்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா க்ளூ வந்து கொஞ்சமாக போட்டு ஒரு ஐஸ் குச்சி ஃபஸ்ட்டு ஓட்டிட்டேன். அதுக்கு கீழே தான் வந்து நம்ம மோட்டர் ஓட்டுறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எங்கே ஓட்டியிருக்குன்னு. இது மாதிரி எல்லாமே க்ளூ போட்டு ஓட்டுங்க. மோட்டர்லாம் ஃபெவிக்விக் போட்டு ஓட்டிங்கன்னா லாக் ஆகிடும். நீங்கள் க்ளூ கண்ணே யூஸ் பண்ணி ஓட்டுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள் இது மாதிரி ஓட்டியாச்சு. இப்போ பாருங்கள் அப்படியே கார் ஸ்மூத்தாக போய் வருது பாருங்கள் ஃப்ரீயாக. இது மாதிரி தான் போகணும். இப்போ கனெக்ஷன் எப்படி கொடுத்து பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளான கனெக்ஷன் தான். ஒன்றையில் ஒரு சுவிட்ச் போட்டால் ஒரு மோட்டர் எப்படி ஓடும், அது மாதிரி கனெக்ஷன் தான். அதே சிம்பிளான கனெக்ஷன் தான் நான் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பேட்டரியோட கேப் எடுத்து அதில் பிளாக் ஒயர் டேரெக்டாக மோட்டர் கொடுத்தாச்சு. ரெட் கலர் ஒயர் வந்து சுவிட்ச் வழியாக போகிற மாதிரி கொடுக்கணும். சுவிட்சில் சென்டர் பாயிண்ட் கொடுத்துட்டேன். அடுத்து இன்னொரு ஒயர் எடுத்து மோட்டர் இன்னொரு கம்பி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கம்பியில் வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி கனெக்ட் பண்ண சுவிட்ச் வந்து ஒர்க் ஆகல ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இருக்குது அந்த வெள்ளை ஒயர், அப்படியே இருக்குது ரெட் ஒயர் அது இருக்குது. நம்ம இதுமாதிரி சுவிட்ச் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சுவிட்சில் 2 கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பேட்டரியோடைய பாசிட்டிவ் ஒன்று, மோட்டர்லேருந்து வர இன்னொரு ஒயர் ஒன்று, மொத்தம் அந்த 2 கம்பி இருக்கும். 2 கம்பியில் 2 ஒயர் கொடுத்துருங்க. நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணால் சுவிட்ச் ஒர்க் ஆகும். பாருங்கள் 2 ஒயர் நல்லா வச்சு சால்ட்ரிங் வச்சுக்கிறேன் நான். நீங்கள் ஃபஸ்ட்டு கையில் சிம்பிளாக முறுக்கிட்டு அப்புறமா சால்ட்ரிங் வைங்க, ஈஸியாக இருக்கும். பாருங்கள் கையில் முறுக்கிட்டேன். இப்போ சால்ட்ரிங் வச்சுக்கிறேன் அதுக்கு மேலேயே. பாருங்கள் வச்சாச்சு. இப்போ இந்த சுவிட்சை நம்ம சைடில் ஒட்டிக்கலாம் இன்னொரு இடத்துல. ஒயரில் வந்து இதை ரொம்ப குட்டி குட்டியாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஒயர் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் கனெக்ஷனு. பாருங்கள் பக்கத்துலேயே ஓட்டிட்டேன் சுவிட்சு. ஒயர் நீங்கள் பெருசாக வச்சிங்கன்னா அசிங்கமாக தொங்கிட்டு இருக்கும். இப்போ பாருங்கள் மோட்ரு ரேஸில் ஓடுது, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சுவிட்ச் ஆன் பண்ணால் ரேஸில் ஓடுது. இப்போ இந்த ஒயரை தூக்கி இங்கே போடணும், இந்த ஒயரை தூக்கி இங்கே போடணும். பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒயர் மட்டும் மாற்றி கொடுங்க. மோட்டருக்கு வருது, மாற்றி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக ஓடும். இப்போ பாருங்கள் கனெக்ஷன் மாற்றி கொடுத்தாச்சு. மோட்டருக்கு பார்த்து 2 ஒயர் மாற்றி கொடுத்தா முடிஞ்சிச்சு. ஃப்ரண்ட் சைடு ஓடும்.
பாருங்கள் இப்போ முன்னாடி பக்கம் ஓடுது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஓடுது பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பேட்ரி வந்து புது பேட்டரியை யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடும். நான் பழைய பேட்டரி வீட்டில் இருந்துச்சு, இதிலே செஞ்சுட்டேன். நீங்கள் புதுசாக வாங்கி செய்யுங்க, அப்போ தான் இன்னும் ஃபாஸ்ட்டாக போகும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள் கார் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது பாருங்கள், ரொம்பவே ஃபாஸ்ட்டாக சூப்பராக ஓடுது, குட்டியாக இருக்குது, அப்படி வேகமாக ஓடிட்டே இருக்குது, நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், சின்ன பசங்களாக இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது பாருங்கள், புது பேட்டரியில் செய்யுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார் நீங்களே செஞ்சுருப்பீங்க வீடியோ பார்த்து, ரொம்பவே சிம்பிளாக செஞ்சுருப்போம். கண்டிப்பாக சின்ன பசங்க செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த கார் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்கலாம். தேங்க்யூ.